I request Dr. Sailendra Babu, IPS, to give us chief guest address. Respected Chairman, Mr. Hari Gopalan, respected correspondent, Srimati Tangam Prakash, Deputy Correspondent George, Principal Dr. Ayya Rajo, Trustee Dr. Kannan, members of the teaching faculty, teachers, members of the press, parents, my dear student friends, good morning to all of you. Yes, I'm very happy to hear from you the very powerful good morning. Good morning! Yes, this is enthusiasm. Gambatai, what the Japanese call gambatai. Get ready for the fight. Be ready. Be glad. Take on the challenge. Good morning. Good morning. When you say good morning, there should be life. I am finding life in you. I'm very happy to meet you today, my dear children. I'm extremely happy to be the chief guest. What? Chief guest of your sports day. Do you know it's today it's your sports day? Are you aware? Do you know? I'll say the sports day is the most important day. It should be the most important day. I'll tell you why it is most important, okay? Sports day is very important. Sports is very important. Physical activity is very important. I'll tell you why. Why? Anybody can say why sports is important? Sports is important because your body is important. Your body is important because with this body you have to learn, yearn. You must lead a good life. Body is very important. Your body is your greatest property. Your body is your resource. Do you understand? Body is your wealth. Did your father earn 100 crores of rupees for you? Is your mother earned 100 crores? No. But they have given you 1,000 crores to you. Already. What is this 1,000 crores? Your body. You understand? With this body, you can learn. You can learn. You can join IIT. You can join Madras Medical College. You can go to Kellogg University in the United States. Anywhere you want to go. You can create an institution, a school like this. So your body is your business resource. Your body is your wealth. This body your father and mother has given, therefore, sports day is important because your body is important. Your body needs physical exercise every day. That's why I am extremely happy to meet you, all of you, in this very special day, sports day. We all studied in villages. Tamil medium schools, government schools. Our teachers, our schools used to give so much importance to sports. Throughout the year, we play games. We play kabaddi, volleyball, football throughout the year. Right? But I think our schools, they don't allow you to play, right? Today, last day of sports. After this, you should not play sports, is it so? It's a very bad thing to happen. My dear children, don't bother about your teacher or parent. You play! All of you. Who stopped you from getting up early morning at 5 o'clock and running for 1 hour? Will anybody stop you? You told your father and mother, my dear mother, I will run for 1 hour and after that I will study for 3 hours. Your mother will be very happy. My dear daughter, I love you. Today I will request all of you, go home. Tell your father and mother, my dear father, my dear mother, I will get up early morning at 5 o'clock. 1 hour I will run in Nilangarai. From 6 o'clock to 9 o'clock I will study. Will you go and tell them? Tomorrow when it's 7 to 9, if you study, keep on reading. Your father will feel very happy. Have I not told you God will bless our children? Have I not told you my son will become a revelation? He will get motivated. He will study one day. I told you. My dear children, I will tell you a small secret to all of you. Greatest secret. In the whole world, only one person can create happiness in your houses. Only one person can create happiness in your house. Manufacture happiness in your house. Who is this person? Your chairman or your principal, your teacher or me or God? Have you thought about that?
If you want to test it today evening when you go home, 5 o'clock, today evening 5 o'clock when you go home, you take one book, physics, chemistry, botany, zoology, Tamil, English, any book, you read for 1 hour, very seriously. If you don't like reading, you act as if you are reading. You don't read, but you act as if you are studying very, very, very hard. Your mother will notice this. Oh my God, my daughter has started studying. She will become a doctor. My son will become a computer engineer. He will go to United States of America. He will get 5 lakhs rupees every month. My son is going to marry the richest girl in Nilangarai. My life is safe now. I am very happy. Happiness! Your mother, your father, your brother, everybody is happy. Because they will know that you have started studying. That you are completely reformed. There's change of mind. The house will be entirely happy. Therefore, who is capable of bringing happiness in your house? You. You alone are capable of bringing happiness in your own house. You understand? You understand how important you are? மாணவர்களே, குழந்தைகளே, சில நாளைக்கு முன்னாடி 10th வகுப்பு முதல் மார்க் எடுத்த மாணவன் யாருன்னு பேப்பரில் வந்தது. நிறைய மாணவர்களுக்கு முதல் மார்க் கிடச்சிருக்கு. 10th class examinations, the topper in Tamil Nadu. அதில் ஒரு பிள்ளை வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தமிழ் மீடியத்தில் படித்து பத்தமடை அப்படிங்கிற ஒரு திருநெல்வேலி மாவட்டம் முதல் மார்க் வாங்கியிருந்தார். தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் 10th வகுப்பு 10 லட்சம் பேர் எழுதினதில் தமிழ் மீடியத்தில் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த பஹிரா பானு அப்படிங்கிற மாணவி முதல் மார்க் எடுத்திருந்தான். யார் இந்த பஹிரா பானு? எப்படி இவளுக்கு முதல் மார்க் கிடச்சிது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கே நான் போனேன். அந்த பிள்ளை படித்த ஸ்கூலுக்கே போனேன். இங்கேருந்து தூத்துக்குடிக்கு விமானத்தில் போய் அங்கேருந்து பத்தமடைக்கு போய் அந்த ஸ்கூல் பிரின்சிபலை மீட் பண்ணி எனக்கு இந்த மாணவியை சந்திக்கணும், இந்த மாணவிக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு அந்த பிள்ளையை பார்க்க போனேன். அந்த பஹிரா பானு வந்து ஒரு ஏழை மாணவி, அப்பா அம்மாலாம் ரொம்ப சிரமப்படுறாங்க, அதனாலலாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குது. ஆனால் அந்த பிள்ளைக்கு என்ன ஆசை அப்படின்னா, எனது பெற்றோர்களை நான் மகிழ்விக்க வேண்டும். ஏம்மா இந்த மாதிரி நல்லா படித்த, எதனால் இவ்வளோ நிறைய மார்க் வாங்கின அப்படின்னு கேட்டேன். அந்த பிள்ளை சொல்லிச்சு, எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார், சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு எங்கள் வீட்டில் சந்தோஷத்தை ஏற்படுத்தணும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு மகிழ்ச்சி தரணும் தான், என்னால் எங்கள் குடும்பத்துக்கு நல்லது ஏற்படணும், அதனால தான் நான் 1ஆம் கிளாஸ்லேருந்தே நல்லா படிக்கிறேன் சார் அப்படின்னு அந்த பிள்ளை உண்மையை சத்தியமாக சொல்கிறேன். அந்த பிள்ளையில் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன், ஃபோனில் கூட அந்த ஃபோட்டோ இருக்குது. பஹிரா பானு, குழந்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு மாணவியால் அந்த வீட்டில் அப்பாவுக்கு பெருமை. எங்கே போனாலும் இந்த பஹிரா பானுக்கு அப்பா போகிறா பாரு பாரு, பஹிரா பானுக்கு அம்மா போகிறா பாரு, இவர் தான் தமிழ்நாட்டில் முதல் மார்க் வாங்கியிருக்கிறார், 499 மார்க்கு சொல்கிறாங்களா இல்லையா? குழந்தைகளே, உன்னால் உனக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெருமை ஏற்பட வேண்டும், உன்னால் உனக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கு ஏற்படும் தான் நினைக்கிறாங்க பாரு. நீ தமிழ்நாட்டில் முதல் மார்க் எடுத்தானே சொல்லுவாங்க வீட்டில் போய், தெரியுமா உனக்கு முதல் மார்க் எடுத்திருக்கல தம் பிள்ளை? என்னுடைய மாணவி தான் உண்டா இல்லையா? அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் போய் வீட்டில் கண்ணா புருஷங்கிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கல பிள்ளை சன் பீமில், நான் தான் அந்த பிள்ளையை திருத்தி நல்லா படிக்க வச்சப்போ முதல் மார்க் எடுக்க வச்சேன். போன வருஷம் வரைக்கும் அந்த பிள்ளை படிக்கவே படிக்காது, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நான் தான் அவனை திருத்தி, அது வரைக்கும் நல்லா சாப்பிட்டு உடம்பை தேர்த்திட்டு இருந்தால் படிக்கவே மாட்டான், நான் தான் அந்த பையனை படிக்க வச்சு இன்றைக்கி கணிதத்தில் முதல் மார்க் 100 மார்க் வாங்க வச்சேன். சொல்லுவாங்களா இல்லையா? உன்னால் ஆசிரியர்களுக்கு பெருமை. அவர் ஹரிகோபன் என்ன சொல்லுவார், சன்பீம் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைக்கு 12ஆம் கிளாஸ் தமிழ்நாட்டில் முதல் மார்க் எடுத்து அமெரிக்காவிலேருந்து இங்கிலாந்துலேருந்து எல்லா ஊர்லேருந்து உங்களுக்கு டெலகிராம் வந்துட்டு இருக்கோம், எல்லா பேப்பர்லேயும் உன் பேர் தான் வரும். கொஞ்சம் யோசிச்சுப்பார், ப்ளஸ் டூ படிக்கிற மாணவ மாணவிகள் ஒரு செகண்ட் யோசிச்சுப்பார், இருக்கிறது இன்னும் ஒரு 150 நாள். இந்த 150 நாள் நீ திட்டமிட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு படித்து, படித்ததை திருப்பி படித்து, படித்ததை எழுதி பார்த்து ஒரு முதல் மார்க்கு தமிழ்நாட்டில் வாங்கினேன்னு வச்சுக்க, காலையில் வருவாங்க எல்லா பத்திரிக்கை டெலிவிஷன் எல்லாம் சொல்லுங்கள் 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 முதல் மார்க் வாங்கியிருக்க, உனக்கு அப்பா அம்மாவுக்கு நீங்கள் கேக்கு ஊட்டி விட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணும். இவன் வாழ்க்கையில் கேக்கே சாப்பிட்ருக்க மாட்டான், அம்மாவுக்கு கேக் விட்டுருக்கே மாட்டான், ஆனால் அம்மா அவனுக்கு கேக் விட்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து தமிழ்நாட்டில் எல்லா பேப்பர்லேயும் வரும். அப்போ கேட்பாங்க, சன்பீம் மாணவனே அல்லது மாணவியே, தமிழ்நாட்டில் முதல் மார்க் எடுத்திருக்கிறியே, இந்த முதல் மார்க் எப்படி உன்னால் எடுக்க முடிஞ்சுது,
அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எங்கள் தலைமை ஆசிரியர், எங்கள் கரஸ்பாண்டன் மேடம், அவங்க இங்கிலீஷ் பேசினா எனக்கு கேட்டுக்கணும் கேட்கணும் போல தோணும். அவ்வளோ சிறப்பாக பேசுகிறாங்க. எனவே எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் வந்து போச்சு, ஒரு ஆர்வம் வந்து போச்சு. அவர் ஹரிகோபாலன் தமிழ் பேசுறது ரொம்ப வீரமாக பேசுகிறாரு. சத்ரபதி சிவாஜி படத்தில் சின்ன சிவாஜி நேசன் பேசுகிற மாதிரி அவ்வளோ ஆவேசமாக பேச கட்டப்பு பண்ண மாதிரி பேசுகிறாரு. எனக்கு அவரை பார்க்கும்போது ஆர்வம் ஏற்படுது. எனது கணிதம் ஆசிரியர், ஆசிரியர் பேரெல்லாம் சொல்லணும், நீங்கள் சொல்லி நிறுத்தினா போகாது. இந்த மாதிரி செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு விழா நடந்தது, விளையாட்டு விழா. அதில் சைலேந்திர பாபு சார் வந்து சொன்னார், உன்னாலேயும் தமிழ்நாட்டில் முதல் மார்க் எடுக்க முடியும், அப்படி எடுத்தால் உன்னால் ஆசிரியர்களுக்கு பெருமை ஏற்படும், பள்ளிக்கூடத்துக்கு பெருமை ஏற்படும், பெற்ற தாய் தாப்பனாருக்கு பெருமை ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நான் படிக்க ஆரம்பித்தேன், அதனால தான் தமிழில் முதல் மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவியா? அப்படிலாம் நீங்கள் சொல்லணும்னா உங்கள் ஆசிரியர்கள் பேரை மறக்காமல் சொல்லுங்கள், உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு பேரை சொல்லுங்கள், தலைமை ஆசிரியருக்கு பேரை சொல்லுங்கள், உங்களுக்கு நல்ல பெருமை ஏற்படும். எனவே குழந்தைகளே, அந்த பிள்ளை சொல்லிச்சு, அப்பா அம்மாவுக்கு பெருமை ஏற்படணும், எனது ஆசிரியருக்கு பெருமை ஏற்படணும் அப்படின்னு சொல்லுது. இப்படி நிறைய பிள்ளைகள் வாழ்க்கையில் பெரிய சாதனை படைக்க வேண்டும் அப்படின்னு ஆர்வப்படுறாங்க. எனக்கு போன மாதம் ஒரு மாணவி ஃபோன் பண்ணான், சார் நான் வந்து தேனியிலேருந்து பேசுகிறேன், நீங்கள் எங்கள் ஸ்கூலுக்கு வந்தீங்கல்ல சார், அதனால தான் பேசுகிறேன், எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? என்ன உதவி உனக்கு செய்யணும்? நான் சார் நான் வந்து பிஃபார்ம் பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி பிஃபார்ம் அட்மிஷன் கிடச்சிருக்கு, பிஹெச்டி காலேஜ் கோயம்புத்தூரில் இருக்கிற பிஹெச்டி காலேஜ் நல்ல காலேஜ். சரிம்மா, நல்லது தானே, ஜாயின் பண்ணு. ஜாயின் பண்ணலாம் சார், ஆனால் அங்கே ஃபீஸ் கட்டுறதுக்கு எங்கள்கிட்ட ஃபீஸுக்கு பணம் இல்லை, 85,000 ரூபா கட்ட சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட அதுக்கு பணம் இல்லை சார். அப்படியா? கடன் வாங்கு, பேங்க்கில் போய் கடன் வாங்க, வடம் கொடுப்பாங்க. இல்லை சார், எங்கள் அம்மா கூலி வேலை பார்க்குறாங்க, எங்கள் அம்மா 200 ரூபா சம்பளம், கேரளாவுக்கு போய் ஏலக்காய் பறிக்க போனால் 200 ரூபா கிடைக்கும், ஒரு மாதத்துக்கு 10 நாள் போவாங்க. எனவே இந்த 85,000 ரூபா எங்கள் அம்மாட்ட கிடையாது, நான் எங்கே போகிறது? எனக்கு காலேஜில் சேர்கிறதுக்கு வழி இல்லை சார். அப்படி நான் இப்போ என்ன செய்யணும் சார்? நீங்கள் எப்படியாவது இந்த அமௌண்ட்டை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நான் காலேஜில் ஜாயின் பண்ணிடுவேன். அந்த அந்த பெண்ணுடைய ஒரு ஒரு ஆர்வத்தை பாருங்கள். வீட்டில் வசதி இல்லை, உங்கள் அப்பா என்ன செய்கிறாரு? அப்பா குடிகாரன் சார், எங்கள் அம்மாவுக்கு பணமே தரமாட்டான், அம்மாவை போட்டு அடிப்பான், அவர்கிட்ட ஒரு பைசாயும் கிடையாது. ஆனால் அந்த மாணவிக்கு படிக்கணும். உங்கள் அம்மா என்ன சொல்கிறா? அம்மா எங்கூட வேலைக்கு வா, 200 ரூபா சம்பளம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க, படிக்கின்றான்னு சொல்கிறாங்க. அந்த மாணவி அவளை சேர்றதுக்கான ஏற்பாடுகளை நம்ம பண்ணோம். அது முக்கியம் இல்லை, அதை பற்றி சொல்கிறது முக்கியம் இல்லை இங்கே. ஆனால் குழந்தைகளுக்கு ஆர்வம், குழந்தைகள் வந்து படிக்கணும், உயர்ந்த நிலைமைக்கு வரணும், உயர்ந்த பதவிக்கு வரணும் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இங்கே பெற்றோர்கள் இங்கே பாரு, உங்களுடைய விளையாட்டு விழா பார்க்குறதுக்கு எல்லா வேலையும் விட்டுட்டு அப்பாவும் அம்மாவும் வந்து நிற்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் எல்லாம், கதாநாயகியே நீ தான், கதாநாயகன் நீ தான், உன்னை சுற்றி தான் அவங்க வாழ்க்கையே இருக்குது. உண்மைதானே? பிள்ளை எப்படி படிக்க வைக்கிறது, பிள்ளைக்கு எப்படி கல்லூரியில் அட்மிஷன் வாங்கி கொடுக்குறது, பிள்ளைக்கு எப்படி பெரிய பதவி, கலெக்டர் பதவி, ஐஏஎஸ், எனக்கு வந்து பொழுதுபோக்கு இந்த மாதிரி மாணவர்களுக்கு ஐஏஎஸ் போன்ற பயிற்சி கொடுக்குறது, sailendrababu.com அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் நீங்கள் போனாலே ஐஏஎஸ் படிக்கிறது எப்படி, எங்கே அப்ளை பண்ணணும், என்னென்ன பேப்பர் படிக்கணும், என்னென்ன புக்ஸ் படிக்கணும், எல்லா விவரங்களும் சொல்லியிருக்கேன். கேள்வி கேட்டால் பதில் கொடுப்பேன். என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஒவ்வொரு வருஷம் பாஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஆசை என்ன? பிள்ளைகளை வந்து பெரிய நிலையில் ஒரு நல்லவன், ஒரு வல்லவன், ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கான், 4 பேருக்கு நல்லது செய்கிறான்னு கேட்கணும். அப்படி தானே? அதுக்கு தானே வாழ்ந்துட்டுருக்கீங்க. அதை கேட்டால் செத்து போயிடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கவலையே இல்லை. பிள்ளை நல்ல நிலைமையில் இருந்தான்னா செத்த அப்போ கவலையே இல்லை. என்னுடைய சகோதரி அப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்தினா, 2 பிள்ளைகள், அவங்கெல்லாம் நல்லா படித்து நல்ல மேலே இருக்காங்க. ஒரு பையன் சுவிட்சர்லாந்தில் இருக்கான், ஒரு பொண்ணு அமெரிக்காவில் இருக்கா. பையனும் பொண்ணும் வா வா வான்னு கூப்பிட்டுருந்தாங்க எங்கள் அக்காவை, ஆனால் திடீர்னு அவளுக்கு ஒரு நோய் வந்து இறந்து போயிட்டான். என்ன செய்யறது? ஆனால் சந்தோஷமான மரணம், பிள்ளைகள் நல்லா இருக்காங்க. பிள்ளைகள் உங்களுக்காக தான் அவங்களுக்கு வாழ்க்கையே இருக்குது. ஒரு பையன் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிவிட்டு போன வருஷம் வீட்டுக்கு வந்தார். ஐஏஎஸ் பாஸ் பண்ண பிறகு சந்தோஷமாகவே இல்லை. பொதுவாக பிள்ளைகள்லாம் அப்பா அம்மா கூட கூட்டிகிட்டு வருவாங்க சில நேரத்தில், நீங்கள் நல்லா உதவி பண்ணீங்க, நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த ஐஏஎஸ் பாஸ் பண்ணவர் வராரு, யாருமே வரல, தனியாக தான் வந்தார், ரொம்ப சங்கடமாக உட்காந்துருந்தார். ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருக்கு, தமிழ்நாட்டுக்கு கலெக்டராக வரப்போகிறீங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார், எங்கள் அம்மா விதவை, அவங்க என்னை கஷ்டப்பட்டு டாக்டர் ஆக்கிட்டாங்க. எங்கள் அம்மா தான் சொல்லுவா, நீ கலெக்டர் ஆகணும், அது அவங்க அப்பாவுக்கு ஆசை, ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னையே
ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை இன்னைக்கு ஐஏஎஸ் தேர்வு பரீட்சை எழுத போகிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க சார். இப்போ நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருக்கேன், பேப்பரில் பேர் வந்திருக்கு, ட்ரைனிங் போக போகிறேன். ஆனால் இதை இப்போ யார்கிட்ட சொல்கிறது? சொல்கிறதுக்கு எனக்கு அம்மா இன்றைக்கி உயிரோடு இல்லையே சார், நான் யார்கிட்ட சொல்லுவேன்? எனவே தான் எனக்கு வந்து ஐஏஎஸ் கிடச்சதில் ஒரு திருப்தி இருந்தாலும் மகிழ்ச்சி இல்லை. குழந்தைகளை கொஞ்ச நேரம் கழித்து இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு 30 வருஷம் 40 வருஷம் கழித்து நாங்கள்லாம் இருக்க மாட்டோம், இருப்போமா? நம்ம ஆசிரியர்கள்லாம் இருக்கு, என்ன படிப்பிச்ச ஆசிரியர்கள் இன்னும் இருக்கிறாங்க, எனது ஆசிரியர்கள் இன்னும் இருக்காங்க. நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் எங்கள் சொந்த ஊருக்கு போய் எங்கள் ஆசிரியர்கள் எல்லாம் வர சொல்லி அவங்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவங்கள்டேருந்து காலில் விழுந்து நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் நான் படித்த பள்ளிக்கூடத்தில் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வாங்க, அரசாங்க மேல்நிலைப்பள்ளி மார்த்தாண்டம் குளித்துறை, ஒவ்வொரு வருஷமும் வாங்க. நாங்கள் மாணவர்கள்லாம் ஒரு வருஷம் போய் ஒரு பெரிய விழா எடுத்து பிள்ளைகளுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுத்து எங்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து எங்களுக்கு நன்றி கடன் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இருக்கிறாங்க, செய்கிறோம். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க. நீ நாளை கலெக்டரானாலும் அவங்க இருக்க மாட்டாங்க. எனவே நீ சாதனை செய்கிறது இன்றைக்கே செஞ்சாகணும். எப்படி சார் நாங்கள் சாதனை பண்ணுறது? ஒரு முறை மேக்ஸில் முதல் மார்க் வாங்கிப்பார், 100 மார்க் வாங்கிப்பார். ஒரு முறை சயின்ஸில் 100 மார்க் வாங்கி உங்கள் அம்மாட்ட காட்டிப்பார், இந்த பாருமா முதல் மார்க் வாங்கிட்டேன். சில தாய்மார்களுக்கு அன்றைக்கே காட்டிறக்கே வந்துடும், 50 மார்க் வாங்கின பையன் இன்றைக்கி எப்படி 100 வாங்கினா? எப்படிறா வாங்கினேன் சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அன்றைக்கி மீட்டிங் நடந்தது இல்லை, அந்த போலீஸ் அதிகாரி அவர் சொன்னார், டேய் உங்கள்கிட்ட பல திறமைகள் உள்ளே இருக்குது அப்படின்னு விவேகானந்தரே சொல்கிறாரு, யூ ஹாவ் அன்லிமிட்டட் பவர். என்ற என்ன பவர் இருக்குன்னு பார்க்குறது தாம்மா இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணி பார்த்தேன். உண்மையிலே நிறைய பவர் இருக்குது, அதில் வெளியே கொண்டு வந்துடுவோம். எஜுகேஷன் இஸ் த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் த பெர்ஃபெக்ஷன் ஆல்ரெடி இன் மேன். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறாரு, கல்வி என்பது எஜுகேஷன் என்பது உனக்குள்ளே புதந்து கிடக்கக்கூடிய பல விதமான திறமைகளை வெளியில் கொண்டு வருவது தான் கல்வி அப்படின்னாரு. இன்றைக்கி ஏரோப்ளைன் ஓட்ட தெரியாது, உனக்கு ஒரு வருஷம் பயிற்சி கொடுத்தா ஓட்ட முடியுமா? முடியாதா? அப்போ ஏரோப்ளைன் ஓட்டக்கூடிய திறமை நம்மகிட்ட உள்ளே இருக்கா இல்லையா? ஆங்கிலம் பேசக்கூடிய திறமை, இது எபிலிட்டி டு ஸ்பீக் இங்கிலீஷ் உள்ளே இருக்கா இல்லையா? நீ பேசி பழகிப்பார், பேப்பர் படிச்சுப்பார், இங்கிலீஷ் சேனல் படித்து பார்த்துப்பார், உனக்கும் ஆங்கிலம் சரளமாக பேச வந்துடும். நம்ம பிரின்சிபலை விட சிறப்பாக பேச முடியும் ஒரு நாளைக்கு, கரஸ்பாண்டரை விட இல்லையா? ஷீல் பி வெரி ஹாப்பி. அவங்க சொல்கிறாங்க எங்கள் பிள்ளைகள் என்னோட நல்லா பேசணும்னு ஆசைப்படுறதா சொல்கிறாங்க, நல்ல பெரிய மனசு. அப்படி நீ சிறப்பாக பேசும்போது உனக்கு அமெரிக்காவில் உள்ள பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கும் போது அப்போ தான் உனக்கு தெரியும் இவ்வளவு சிறப்பாக பேச நமக்கு தெரியுமா. அதே மாதிரி ஓடிப்பார் ஒரு நாளைக்கு, ஓட்டப்பந்தயத்தில் போய் ஓடிப்பார், அப்போ தான் தெரியும் நமக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட முடியுது. இப்படி பேசி பார்க்கணும், எழுதி பார்க்கணும், முதல் மார்க் வாங்கி பார்க்கணும், ஓடி பார்க்கணும். இப்படி திறமையெல்லாம் உள்ளே கிடக்குது, ஆனால் நம்ம வெளியே கொண்டு வரலங்கிறாரு சாமி விவேகானந்தர். ஆக குழந்தைய உங்கள் திறமைகளை வெளியே கொண்டு வருவது தான் கல்வி. இப்படி பெற்றோர்களும் ரொம்ப ஆசைப்படுறாங்க நீ சாதிக்கணும்னு, சின்ன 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 சாதனையை பண்ணிப்பார். கணக்கில் முதல் மார்க் எடுத்துப்பார், இங்கிலீஷில் ஒரு 1st மார்க் எடுத்துப்பார், செண்டம் வாங்கிப்பார், தமிழ்நாட்டில் முதல் மார்க் வாங்கிப்பார். அன்னைக்கு நீ ஹீரோவாக மாறிடலாம். தமிழ்நாட்டில் முதல் மார்க் வாங்க, நான் பகிரா மாறி மாறி பகிரா பானு மாறி ஓம் போட்டோ உலகம் பூரா வரும். எல்லா பிள்ளைகளும் சொல்லலாம் அந்த போகிற மாதிரி வந்து முதல் மார்க் வாங்கினான் உண்டா இல்லையா? இந்த பள்ளிக்கூடத்தில் நீ தான் கதாநாயகன், எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க, எல்லா பிள்ளைகளும் ஒன்றை தான் பார்க்கும், விட்டால் ஒன்றே கல்யாணம்னா ரெடியாக இருப்பாங்க எல்லாரும். அதாவது இம்பார்ட்டன்ஸ், சக்ஸஸ்ஃபுல் மேன், ஒன்லி தி சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் ஹாவ் லாட் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ். எனவே குழந்தைகள் இந்த சூழ்நிலையில் விளையாட்டு விழாவை பற்றி தான் பேசணும். ஏன் தெரியுமா? நீ சாதனை படைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் என்ன தப்பாக நினைக்கிறாங்க தெரியுமா? உலகத்தில் சாதனை படைக்கிறதுக்கு படித்தா மட்டும் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. படிப்பு ரொம்ப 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 முக்கியம், அறிவு என்பது ரொம்ப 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 முக்கியம். இந்த உலகம் அறிவு உள்ளவர்களுடைய உலகம். அதுதான் மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பர்ட் பீட்டர் டிரக்கர் அவங்க சொல்கிறான். பீட்டர் டிரக்கர் அவன் தான் இந்த மேலாண்மை குரு, த குரு ஆஃப் மேனேஜ்மெண்ட், மேலாண்மை. அவர் சொல்கிறாரு, இந்த திஸ் வேர்ல்டு இஸ் அ வேர்ல்டு ஆஃப் நாலெட்ஜ் ஒர்க்கர்ஸ், அறிவுபூர்வமான தொழிலாளிகளுடைய உலகம் தான் இந்த உலகம்.